வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் ஃப்ளிப்கார்ட்டோட ஷாப்ஸி ஆப்லேருந்து இன்றைக்கி ஆர்டர் போட்டிருந்தேன். கிச்சன் கண்டெய்னரு மொத்தம் 6 பீஸ் போட்டிருக்கேன். இது ஒரு பீஸ் வந்து 45 ருபீஸு. இது கூப்பன் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும். நம்ம 14 ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. இது அப்ளை பண்ணிங்கன்னா 35 ருபீஸ்க்கு இது வாங்கிக்கலாம் ஒரு பீஸு. ரொம்பவே நல்லாயிருக்கு. பேக்கிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எந்த டேமேஜும் இல்லாமல் பத்திரமே வந்துருந்துச்சு. இது 250 ml பிடிக்கும்னு போட்டிருந்துச்சு. பவுடர் மசாலாஸ்லாம் போடுறதுக்காக இது வாங்கியிருக்கேன். இந்த பாட்டில் ஷேப்பும் அழகாக இருக்குது. மூடியும் நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தானது தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.